அக்கா கலர்ஃபுல்லா இருக்குதுங்க. என்ன செட்டுதுங்க? கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குல்ல, செமையா இருக்கும். கோட் செட் பாத்திரலாமா? பாக்கலாம். கோட் செட் ஆபீஸ் வியர், போட் நெக். இதுல வந்து ஜிப் வந்துரும், ஒரு எம்ப்ராய்டரி. பேண்ட் வந்து பலாசா பேண்ட். கஸ்டமர் கேட்பாங்கன்னு சொல்லுவீங்கல்ல, மிக்ஸி இருக்கா கிரைண்டர் இருக்கான்னு, வித் பாக்கெட் தான். இது கலர் எப்படி இருக்கு? லாவெண்டர் செமையா இருக்கு. இது வந்துட்டு பலாசா பேண்ட். ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ் உள்ள வந்துரும். சைஸ் வந்து M2 XXL. என்ன ரேட்டுக்குன்னு கொடுக்கலாம்? 850. ஆல்ரெடி 850 கொடுத்துட்டு இருக்கோமா, இப்போ வந்து 750 கொடுத்துடலாம். 3/4 ஸ்லீவ், சைஸ் M2 XXL. பாக்கெட் இருக்கு, பலாசோ பேண்ட். ஓகேவா? 850 ஆஃபர்ல 750. ஓகேவா? ஓகே.